ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கார் ரஃபி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோன்னா இசிஎம் போர்டு i10 கப்பா இன்ஜினு. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா ஆர்பிஎம் வேலை செய்யலை, ஸ்டேரிங் டைட்டாக இருக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்தது. நம்ம ஆர்பிஎம் மீட்டரில் ஆர்பிஎம் ஏறலைன்னா கம்பல்சரி ஒன்று ஒயரிங் கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம். ஒரு 90% இசிஎம் போர்டு தான் கம்ப்ளைண்ட் வரும். அது தவிர்த்து கம்ப்ளைண்ட் வரலைன்னா, இசிஎம் போர்டில் கம்ப்ளைண்ட் இல்லை அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒன்று ஒயரிங் ரேட் பைட்டாக இருக்கலாம், இல்லை இபிஎஸ் போர்டு. இந்த 10%ல் இபிஎஸ் போர்டு கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இபிஎஸ் போர்டு கம்ப்ளைண்ட்னா ஆர்பிஎம்லாம் வேலை செய்யும், ஆனால் அந்த இபிஎஸ் லைட் வராமல் போகலாம், திடீர்னுட்டு எரியும், ஆனால் ஸ்டேரிங் டைட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடல் கம்ப்ளைண்ட்டு தான் இபிஎஸ் போர்டு கம்ப்ளைண்ட்டு. இந்த ஆர்பிஎம் மீட்டருக்கு ஆர்பிஎம் வரும், அந்த ஆர்பிஎம் வரலன்னா இந்த இசிஎம் போர்டு தான் கம்ப்ளைண்ட். அதனால் உங்களுக்கு ஸ்டேரிங் வேலை செய்யாது, டைட்டாக இருக்கும், வண்டியோட இன்ஜின் ஆர்பிஎம் மீட்டரில் வேலை செய்யாது. அதுக்கு நீங்கள் இதே பண்ண தேவையில்லை, இசிஎம் போர்டு மட்டும் நீங்கள் கொரியர் பண்ணி விட்டால் போதும். இதுவும் வெளியூர்லேருந்து தான் கொரியர் வந்திருக்கு. சிகேபி சென்சார் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கிறேன். நம்ம ரெடி பண்ணியாச்சு இந்த போர்டை. இனி நம்ம கொரியர் போட்டு விட்டு அவங்க என்ன எதுன்னு பார்ப்போம். நம்மக்கிட்ட கேன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது, இங்கேயே நம்ம செக் பண்ணிட்டோம். ஃபால்ட்டு கோடெலாம் எல்லாம் ரீட் பண்ணியாச்சு. வேறு வண்டியிலையும் போட்டு ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணியாச்சு. அவங்க செட்டாப் 3 அமிச்சாங்க, எல்லாம் போட்டு நம்ம செக் பண்ணிட்டோம். இனி நம்மளும் திருப்பி அவங்களுக்கு கொரியர் போட்டு விட வேண்டியதான். உங்களுக்கும் எதனா இந்த மாதிரி போர்டு ஒர்க் பண்ணணுன்னு சொன்னீங்கன்னா கொரியர் போட்டு விடுங்க, நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். கான்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், செக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, பாய்.